இங்கே டிவி வந்து டெலிவரி எடுக்க போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அதே எம்ஐ டிவி இங்கே காமிச்சான்ல அந்த டிவி வந்து ஒருத்தவங்க டெலிவரி எடுக்கிறாங்க. அப்ளையன்ஸ் ஃபஸ்ட்டு அடுக்கி வச்சுருக்காங்க. இங்கே வந்து கிளாஸ் டாப் ஸ்டவ்லாம் இருக்குது, யூஸ் பண்ணலாம், டைமர் வைக்கலாம். கூட அடுத்து அந்த ஃப்ரிட்ஜுக்கு அந்த வாஷிங் மிஷின் காட்டுறதுல ஓகே. இதே பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் அட்வான்ஸ் கம்மியானது தான். இப்போ இதுவும் பாருங்க, ஹோம் அப்ளையன்சஸ், எலக்ட்ரானிக்ஸ் அதை பற்றி பார்த்தோம். இங்கே வந்து ஃபர்னிச்சர் ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து கம்ப்யூட்டர் டேபிள் இருக்குது, அப்புறம் வந்து கபோர்ட் இருக்குது, அப்புறம் வந்து 8000 9000 10000 12000 12000 13000 15000 அவ்வளோதான். அந்த ரேட்டுக்குள்ளே தான் இருக்கும் இங்கே இருக்கிறது எல்லா வாஷிங் மிஷினும். அதோட ஒர்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டபுள் மடங்கு வரும். ஆட்டோமேட்டிக்கு தாம்சன் ஃபுல்லாக பிராண்டட் தான். தாம்சனு, கோத்ரேஜ், எல்ஜி, வேர்ல்பூலு, பேனாசோனிக், சாம்சங் எல்லா பிராண்ட்லேயும் வாஷிங் மிஷின் ஃபுல்லாமே பேக்கடு பீஸ் மெயின். அதான் உங்களுக்கு 7000 ரூபாயிலேருந்து 9000 ரூபா வரைக்கும் இருக்குது. 20000 வரைக்கும் எம்ஆர்பி இருக்குது. ரெக்ரான் கம்பெனியோடது இருக்குது. பர்ஃபெக்ட் ஹோமுடைய கம்பெனியும் இருக்குது. ஓகேண்ணா. இது வந்து 3 டோர் நினைக்கிறேன். 3 டோர் 1 2 3 மொத்தம் 3 டோரு. மைக்ரோ ஓவன் பாருங்க, சும்மா சூப்பராக இருக்குது. ஆமாம், சாம்சங் பிராண்டு. நீ பாருங்க, ஃபுல் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு, கீ எல்லாமே இருக்குது. எல்லாமே பக்காவாக இருக்குது. ஓப்பன் பண்ணி காட்டுற மாதிரிங்களா? இது எவ்வளோண்ணா? உங்கள் ஹைட்டுக்கு இருக்குது. இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜு ஒரு சொல்லுங்கள் 540 இருக்குமா நினைக்கிறேன். 5.25 அடி இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, செம்மையாக இருக்குது. வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், கூலர், ஏசி எல்லா பொருளும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ப்ரைஸை விட நாங்கள் கம்மி பண்ணி தரோம். வெல்கம் அண்ட் வணக்கம் டு குரால் 360. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஏன்னா இந்த சம்மர் சீசனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசி எல்லா ஹோம் அப்ளையன்ஸும் கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஷோரூமோட பாதி விலையில் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஷோரூமை கம்பேர் பண்ணுறப்ப 60 to 70% ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ கடை இல்லை, இது ஃபேக்ட்ரி அவுட்லெட். அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம மட்டும் வரல, ஜேபி ஜுமாக்கா வந்திருக்காரு. ஜுமாக்கா அப்புறம் வந்து ரொம்ப பெரிய யூடியூப் சேனல். அவர் வந்து நம்மளோட சேர்ந்து வீடியோ பண்ண பெருசு சின்னதான ஒரு யூடியூப் சேனல். அவ்வளோதான். அவ்வளோதான். ஓகே, நம்ம குரல் 360 சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் அதை யாருமே கிளிக் பண்ணல, கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அவர் போகிற வெறித்தன வீடியோ எல்லாம் டக்கு உங்களுக்கு இறங்கும். ஓகே, நீங்கள் ஏற்கனவே நம்ம சேனலில் வந்திருக்கீங்க, இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் என்னென்ன மாதிரி வீடியோஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்லுங்கள். இவர் நீங்களா நானா? நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் சேனல் பற்றி சொல்லுங்கள். நான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடியோஸ்லாம், சின்ன ஹோம் அப்ளையன்சஸ், சும்மா ஃபேனு, மிக்ஸி அந்த மாதிரி சின்னதாக எடுத்து போடுறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்குங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அதே மாதிரி ஜுமாக்கா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திங்கன்னா அவர் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி வந்து இந்த கடையை வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக வச்சு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷாப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து இங்கே வந்து அட்ரஸ் தான் இருக்கும். நான் வந்து லேண்ட்மார்க் வேணால் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா உக்கடத்துலேருந்து அப்படியே வந்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு மெயின் ரோடு பிரியும். ஸ்ட்ரைட்டாக போயிடாதீங்க, அதுலேருந்து லெஃப்ட் பிரியும் போத்தனூர் ரோட்டில் அப்படியே வந்தீங்கன்னா மண்டபம் வந்து லைனாக இருக்கும். அதில் வந்து சங்கமம் பக்கத்தில் பாத்திமாக்கனி மண்டபம் இருக்குது. பாத்திமாக்கனிக்கு மண்டபத்துக்கு பக்கத்தில் ஒரு லெஃப்ட்டில் ஒரு மண் ரோடு போகும். அந்த மண் ரோடுக்குள்ளே வந்தீங்கன்னா லாரிலாம் நிறைய இருக்கும். அது இது ஸ்க்ராப் ஐட்டம்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும், அந்த ஏரியா மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா லாஸ்ட் டெட் எண்டு லெஃப்ட் திரும்பினீங்கன்னா அரஃபா ட்ரேடர்ஸ் இருக்கும். போர்டு வச்சுருப்பாங்க. அதுக்கு திரும்பின இடத்துல தான் அந்த ஷாப் இருக்குது. வந்தீங்கன்னா யூஸ் பண்ணிங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நான் பின் பண்ணுறேன். லொக்கேஷன் வந்து நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகுது, அதையும் முடிஞ்சாலும் நான் பின் பண்ணுறேன். நம்பரும் இருக்கும். ஓகே, இப்போ வந்து ஷாப்புக்குள்ளே வந்துட்டோம். அரஃபா ட்ரேடர்ஸ்குள்ளே தான் இருக்கும். நம்ம ஷாப்புக்கு போகிற வந்து சொல்ல போகிறாரு உங்ககிட்ட என்னென்ன ஆக்சசரிஸ்லாம் இருக்குது அப்படின்னு. நான் உங்ககிட்ட வந்து என்னென்ன சார் எங்கள்கிட்ட வந்து எல்லா பொருளும் இருக்குங்க. ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் எங்கள்கிட்ட வரும். ஒரு கல்யாணத்துக்கு தேவையான ஒரு பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா பொருளும் எங்கள்கிட்ட இருக்கும். சீர்வரிசை உண்டான பொருள்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே வந்து வாங்குறீங்க. ஒரு சீர்வரிசை பொருள், ஒரு கட்டில், ஒரு பீரோ, ஒரு மெத்தை, ஒரு வாஷிங் மிஷின், ஒரு ஏசி, ஒரு ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வாங்கும்போது எப்படி இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 2 லட்சம் 2.5 லட்சம் தாண்டிடும். எங்ககிட்ட அந்த பொருளெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் 1.10 அதுக்குள்ளேயே உங்களுக்கு முடிஞ்சிடும். 1 லட்ச ரூபா உங்களுக்கு சேவ் பண்ணி தரும். பிராண்டடாக தரும், நல்ல பொருளாக தரும், செக் பண்ணி தரும், வாரண்டி இருக்குது, எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம். ஓகேண்ணா. நேரில் வந்தால் கேஷ் ஆன் டெலிவரி தாங்க நாங்கள் பண்ணுறோம். இஎம்ஐங்கிற பேரில் நாங்கள் இஎம்ஐ பேருங்கிற பேரில் நாங்கள் வந்து ஒவ்வொருத்தர கடனாளியாக்க விரும்பலை. ஆனால் வந்து டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு ஆசைப்படும். டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு கம்பெனி உங்களுக்கு வந்து உங்கள் பேங்க்கு உங்களுக்கு கடன் கொடுக்குறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குது. கடன் கொடுக்கலாம் அப்படின்றால் தாராளமாக நாங்கள் தரோம். அதுக்கு ஏதாவது சார்ஜஸ் இருக்காங்க? அதெல்லாம் வந்து கார்டு சார்ஜஸ் கிடையாது. அது வந்து என்னென்னா அது பேங்க்கு வந்து சார்ஜ் பிடிச்சாங்கன்னா அது அவங்களுக்கு சேர்ந்தது. ஓகேண்ணா. அந்த கூகுள் பே, ஃபோன்பே அது மாதிரி எல்லாமே இருக்குது, எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஓகேண்ணா. நம்ம வந்து அரஃபா ட்ரேடர்ஸ்குள்ளே வந்துட்டோம். இங்கே சுற்றி எல்லா ஆப்ஷன்ஸும் இருந்தாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்லேருந்து
ஃப்ரிட்ஜில் இருந்து போயிடலாம். ஃப்ரிட்ஜில் என்னென்ன செக்மெண்ட் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் கொடுத்துருக்காங்கன்னு போயிடலாம். இது ஒரு முக்கியமான விஷயம், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ட்ரா நீங்களே ரிவ்யூ பண்ணுறீங்க ஷாப்பை நினச்சிக்காதீங்க. அவர் ஷாப்கீப்பர் கொஞ்சம் பிஸியாக இருக்காரு. ஆனால் இருந்தாலும் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணி வந்த காலம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எக்ஸாக்ட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுங்க அப்படிங்கிற எக்ஸாக்ட் லொக்கேஷனு, ப்ரைஸு, அதோட வாரண்ட்டி, பொருளை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ரொம்ப பிஸியாக இருக்காரு, கஸ்டமர் இருக்காரு. பாருங்கள், அது வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால தான் நாங்களே வீடியோ பண்ண வந்துட்டோம். அதாவது ஒன்றும் இல்லைங்க, ப்ரைஸ் தான் அதிலே மென்ஷன் பண்ணிப்பா, அந்த ப்ரைஸ் தான் அது. கொஞ்சம் நெகோஷியபிள் நீங்கள் பண்ணி கேட்கலாம். எங்களுக்காகவே கஸ்டமர் போட்டாரா இல்லையா, எங்களுக்காகவே இங்கே எழுதி ஒட்டிட்டாரு, நாங்கள் பார்த்துட்டு போங்க அப்படின்னு. இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா சாம்சங் ஃப்ரிட்ஜு 28,000 2 டபுள் டோரு. ஓப்பன் பண்ணி காட்டுற மாதிரி டபுள் டோர் ஓகேங்களா. இங்கே வந்து ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து 2 லேயராக கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜை வந்து உங்களுக்கு 28,000 தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பிராண்டில் எப்படி தான் வெளியே வாங்கினா 10,000. ஷோரூமில் என்ன தராங்களோ அதே 10 இயர் வாரண்ட்டி. சாம்சங்கு 3 ஸ்டார் ஃப்ரிட்ஜு உங்களுக்கு வந்து கரண்ட் சேவிங் வந்து கம்மியாக இருக்கும். ஓகே, அப்படியே ஃப்ரிட்ஜ் மேலே வந்து நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஃப்ரிட்ஜோடு சேர்த்து அதையும் பார்த்துட்டு போயிடலாம். பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டரு, இது வந்து மைக்ரோ ஓவனு, இங்கே வந்து ஹோம் தேட்டரு, அது எல்லாமே வச்சுருக்காங்க. ஹோம் தேட்டர், சவுண்ட் பாரு, எல்லா சவுண்ட் சிஸ்டமும் வச்சுருக்காங்க. இங்கே கம்பெனி ஃபுல்லாக பிராண்டட் தான் பண்ணுறாங்க. நான் பிராண்டு, லோக்கலு, டேமேஜ் பீஸு, செகண்ட் ஹேண்ட் பீஸ் எதுவுமே பண்ணல. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸு, பாக்ஸ் பீஸ் தான் வச்சுருக்காங்க. இதோ அந்த ஹோம் தேட்டர் பார்த்தீங்கன்னா ஜிப்ரானிக்ஸில் 6,800 கொடுத்துட்ருக்காங்க. இங்கே ரேட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாம் உண்மையான ரேட் எவ்வளோ தானே வரும்? உண்மையான ரேட்டு வரும். ஒரு இங்கே பில்ல அட்டாச் பண்ணிப்பாங்க, தேடணும். ஒரு 15,000 வரும். எப்படிங்க 15,000 ஒரு எப்படி இருந்தாலும் 50,000 வரும். ஜிப்ரானிக்ஸுங்கிறப்ப சவுண்ட் பார் ப்ளஸ் சப் ஊப்பர் அது வந்து எப்படியும் 15,000 வரும். உங்களுக்கு 2 சப் ஊப்பரு, ஒரு டவர் ஸ்பீக்கர் வரும். அது வரப்போ உங்களுக்கு ஷோரூமில் நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க, ஆல்ரெடி செக் பண்ணி பார்க்குறப்ப உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கரெக்டாக நாமினலாக தான் இருக்கும். 6,800 கொடுத்துருக்காங்க. உங்கள் ஹைட்டுக்கு இருக்குது இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜு. ஒரு சொல்லுங்கள் 540 இருக்குமான்னு நினைக்கிறேன், 5.25 அடி இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, செம்மையாக இருக்குது. பாருங்க, டிவியில் விளம்பரம் காட்டுறாங்க. சூப்பராக இருக்குது. கூலிங் இது பாருங்க, ஃப்ரீசர் வந்து கீழே கொடுத்துருவாங்க. இந்த ப்ரீமியமான ஃப்ரிட்ஜில் இருக்கிற மேக்ஸிமம் கீழே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா க்ரீன் ஃப்ரெஷ்ஷு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக பிரித்து வச்சுருக்காங்க. பாருங்கத்தில் வெஜிடபிள், க்ரீனு, மில்க்கு, பட்டர் ஐட்டம், அதுக்கு சூப்பராக. மேக்ஸிமம் எம்ஆர்பி வந்து ஒரு 75% வரலாம். 70 to 60, 25 to 30 இருக்கும். 30 இருக்கும். அதிகபட்சமாகவே அவ்வளோதான் இருக்கும். அவ்வளோதான். ஏன்னா இந்த ஷோரூமில் வந்து ஒரு 75 அப்புறம் 75க்கு மேலே தான் இருக்கும். இவங்க வந்து 25 பார்க்கட்டும். ஆன்லைனில் வந்து ப்ரைஸ் கம்பேர் பண்ணி பார்க்கட்டும். அதோட ப்ரைஸ் வந்து இதில் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள், கொண்டு வாங்க. அதே மாடல் நம்பர் அடித்து பாருங்கள், அதோட ரேட் கம்மியாக இருந்தால் மட்டும் இங்கே வாங்க. அடுத்து பார்க்கலாம். இது வந்து 3 டோர் நினைக்கிறேன். 3 டோர் 1 2 3 மொத்தம் 3 டோரு. வந்து முழுக்க என்ன பண்ணலாம் வரும், வேர்ட் பூலில் மட்டும் தான் 3 ஃப்ரிட்ஜில் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே பீஸ் தான், அதே தான் 2 வச்சுருக்காங்க. பாருங்க, 2 பீஸ் 3 பீஸ் வச்சுருக்காங்க. பாருங்க, அதே செக்மெண்ட் பாருங்க, சேம் 3 டோர் செட்டப்பு. எல்லாமே புக் ஆயிடுச்சுங்க. பாருங்க, நேம் போட்டு புக் ஆயிடுச்சு. இதெல்லாம் இந்த தடவை நீங்கள் சீக்கிரமாக வாங்க. சீக்கிரமாக வந்தீங்கன்னா இருக்கிற ஸ்டாக் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்க்குறவங்க வந்து லேட்டாக பார்க்கணுன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்கும். ஸ்டாக் வந்துட்டே தான் இருக்கும். இப்போ அதாவது இந்த வீடியோவில் காட்டுற ஸ்டாக் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வரலாம். சீக்கிரமாக புக் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக கிடைக்கும். 3 to 6 months வந்து திரும்ப வர சான்ஸ் இருக்குது. நீங்கள் பார்ப்பீங்க இதே மாடல் வந்து திரும்ப கிடைக்குமா டவுட் ஏன் தலை? ஆமாம், கண்டிப்பாக. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதா எனக்கு வேணும்னா நீங்கள் உடனே தான் வரணும். அடுத்தல ஓகே. அடுத்து வந்து இங்கே மைக்ரோவேவ் ஓவன்லாம் வச்சுருக்காங்க. மைக்ரோவேவ் ஓவன் வந்து 4,500 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அங்கே பாருங்கள், பேனாசோனிக்கு அது வெறும் 4,000 ரூபா தான். அடுத்து 4,000 ரூபா. அது கிளான்ஸ். இந்த மாடல் வந்து மார்க்யூ 33 லிட்டர் ஓடுது. 33 லிட்டர் ஓடுது. தலை மைக்ரோ ஓவன் பாருங்க தலை, சும்மா சூப்பராக இருக்குது. ஆமாம், சாம்சங் பிராண்டு. நீ பாருங்க, ஃபுல் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு, கீ எல்லாமே இருக்குது. எல்லாமே பக்காவாக இருக்குது. ஓப்பன் பண்ணி காட்டுற மாதிரிங்களா? இது எவ்வளோண்ணா? 4,500. வெறும் 4,500 தான் சாம்சங் வருது. 4,500 தான் கொடுத்துட்ருக்காங்க. இதில் கஸ்டமர் வாங்க வந்திருக்காரு. கஸ்டமர் இப்போ வந்து நம்ம இவ்வளோ நேரம் ஃப்ரிட்ஜ் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து வாஷிங் மிஷின் பார்க்க போகிறோம். இங்கே வந்து எல்லா டைப்பான வாஷிங் மிஷின் வச்சுருக்காங்க. செமி ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் தாம்சன் ஃபுல்லாக பிராண்டட் தான். தாம்சனு, கோத்ரேஜ், எல்ஜி, வேர்ல்பூலு, பேனாசோனிக்கு, சாம்சங்கு எல்லா பிராண்ட்லேயும் வாஷிங் மிஷின் ஃபுல்லாமே பேக்கடு பீஸு மெயின். அதுதான் மெயின். இது பார்த்தீங்கன்னா இது கூட ஓப்பன் பீஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் பேக்கடாக வரும். பேக்கடாக அப்படியே வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படியே போய் ஃபுல் வாரண்டியோட கொடுத்துருவாங்க. கம்பெனி வாரண்டி என்ன தராங்களோ அதே தந்துடுவாங்க. நம்ம இந்த சென்டர்லேருந்து போகிற மாதிரி ஃப்ரிட்ஜ் அங்கே பார்த்தோம், அதையும் காமிச்சிடலாம். ஓகே. இந்த வாஷிங் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 to 20 தான் இருக்கும். இங்கே 7,500 கிலோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிறது 7,500 கிலோலேருந்து இருக்குது. 8,000 ரூபா, 9,000 ரூபா, 10,000 ரூபா, 11,000 ரூபா, 12,000 ரூபா, 13,000 ரூபா, அவ்வளோதான்.
அந்த ரேட்டுக்குள்ளே தான் இருக்கும் இங்கே இருக்கிறது எல்லா வாஷிங் மிஷினும். அதோட ஒர்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டபுள் மடங்கு வரலாம், இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஷோரூமை விட ஒரு 20 to 30% கம்மியாக தான் வரும். ப்ளஸ் அதே வாரண்டியோட அதே கேரண்டியோட தராங்க. அதான் மெயினான வாரண்டி கொடுக்குறாங்களோ கேரண்டி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தந்துடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு எதுவுமே இஷ்யூ ஆச்சுனாலும் உங்கள் வீட்டுக்கே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அதே ஃபோன் புக்கிங் மூலமாக வந்து புக் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், அங்கே வந்து பேக்கட் வாஷிங் மிஷின் பார்த்தோம். அங்கே பேக்கெட் பண்ணி இருக்கிறதெல்லாம் இங்கே ஃப்ரெஷ் பீஸாக வச்சுருக்காங்க. ஓப்பன் பீஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செக் பண்ணி நம்ம பார்த்தோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், ஃபுல் கவர்டு இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இது பார்த்தீங்கன்னா ட்ரையர் கண்டிப்பாக உள்ளே வந்து செக் பண்ணி தான் தருவாங்க. ட்ரையரு ரன் ஆனால் மட்டும் நீங்கள் பொருள் வாங்கினா போதும். நீங்கள் சும்மா உங்ககிட்ட காசு வாங்கிட்டு நாங்கள் பொருள் தரோம் செக் பண்ணுங்க ஓடுதல் நீங்கள் வீட்டில் போய் பார்த்துக்கோங்க அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. இங்கே நீங்கள் வந்து என்னென்ன மோடிஃபை பண்ணலாம், டைமரு வைக்கலாம். ஓகே, முன்னாடி வந்து ஹோம் அப்ளைன்சஸ் வந்து ஹோம் தேட்டரு, சவுண்ட் பாரு அதெல்லாம் பார்த்தோம். இவங்க வந்து எம்ஐடி வச்சுருக்காங்க, அதுவும் கம்மியான விலையில் தான் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் போட்டிருக்கான்னு பார்க்குறேன். 30 25 to 30 தான் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து 4K அல்ட்ரா ஹெச்டி எம்ஐ டிவி 4Xங்கிற மாடல். 4X மாடல் பற்றி உங்களுக்கு தெரியும், நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துருப்பீங்க. 4Xன்னு போட்டாலே அதில் ஸ்பெசிஃபிகேஷன்லாம் வரும். எம்ஐ டிவி மட்டும் வேணுங்கிறவங்க அது வாங்கிக்கலாம். எம்ஐ டிவி தவிர்த்து நிறைய டிவி வச்சுருக்காங்க, மோட்டரில் வச்சுருக்காங்க, சாம்சங் வச்சுருக்காங்க. ஃபேக்ட்ரி அவுட்லெட்டில் என்னென்ன வருமோ அது எல்லா டிவியும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் உங்கள் ஸ்பெசிஃபிகேஷன் ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும். 20,000 இருக்குது, 10,000 இருக்குது, 5,000 இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே உங்கள் டிவி வந்து டெலிவரி எடுக்க போகிறாங்க, அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அதே எம்ஐ டிவி இங்கே காமிச்சால அந்த டிவி வந்து ஒருத்தவங்க டெலிவரி எடுக்கிறாங்க. இருங்க ப்ரைஸ் கேட்டுடலாம். முன்னாடியே சொல்லியிருந்தேன் இந்த டிவி வந்து 25 to 30 தான் இருக்கும் அப்படின்னு. 28,000 ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 36,000. இவங்க வந்து 28,000 சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இவ்வளோ நேரம் வந்து எலக்ட்ரானிக்ஸ் அப்ளைன்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ஹோம் அப்ளைன்சஸ் பார்க்க போகிறோம். கேஸ் ஸ்டவ் இருக்குது, கிரைண்டர் இருக்குது, அதுக்கப்புறம் மிக்ஸி இருக்குது, அப்புறம் குக்கர் இருக்குது. இந்த மாதிரி பொருள் கூட வச்சுருக்காங்க. முன்னாடியே சொல்லியிருப்பேன் இங்கே வந்து ஹோம் அப்ளைன்சஸ் அடுக்கி வச்சுருக்காங்க. இங்கே வந்து கிளாஸ் டாப் ஸ்டவ்லாம் இருக்குது. எல்லா பிராண்ட்லேயும் வச்சுருக்காங்க. இந்த பிராண்டில் மட்டும்தான் கிளாஸ் டாப் ஸ்டவ் இருக்குன்னு இல்லை, எல்லா பிராண்ட்லேயும் வச்சுருக்காங்க. இது வந்து 2,000 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கிரைண்டர் வந்து 2,800 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு கம்மியாக கூட இருக்கலாம். மேலே வந்து குக்கர்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. குக்கர்ஸு, ஹோம் அப்ளைன்சஸ்ஸு, அது ரிலேட்டடாக இருக்கிற எல்லாமே அதிகம் வச்சுருக்காங்க. அது அடிக்கடி வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் டிஸ்பிளே காட்ட முடியாது. ஹோம் அப்ளைன்சஸ், எலக்ட்ரானிக்ஸ் அதை பற்றி பார்த்தோம். இங்கே வந்து ஃபர்னிச்சர் ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து கம்ப்யூட்டர் டேபிள் இருக்குது, அப்புறம் வந்து கபோர்ட் இருக்குது, அப்புறம் வந்து சாமியானா, அந்த எல்லா விதமான வுட் ரிலேட்டடாக எல்லா ஃபர்னிச்சரும் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மெயினாக பார்த்தீங்கன்னா மேட்ரஸ் பெட்டு பாருங்கள். ஒரு 10-20 குறைஞ்சது 100 பீஸ் பெட் இருக்கும். இதோட பெட்டில் பார்த்தீங்கன்னா டாக்டர் சர்டிஃபிகேட்டோட பெட் தராங்க. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா சம்திங் கட்டிலோட, அதாவது அந்த செட்டப்போட சேர்த்து பார்த்தீங்கன்னா 59,000 சம்திங். ஆமாம், அது பார்த்தீங்கன்னா வெறும் 13,500 சம்திங், 14,000 அந்த மாதிரி அதை தான் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டாக். இங்கே பாருங்களேன், மேட்ரஸ், துணி, சேர். இங்கே பாருங்கள், இந்த சேர்லாம் தலை வெளியே எடுத்து எப்படி இருந்தாலும் தலை ஒரு 20,000 ரூபா வச்சு வரும். குறைஞ்சது 20,000 வரும். இங்கே எவ்வளோன்னு தெரில, நம்ம கேட்டு பார்ப்போம். ஃப்ரெஷ் பீஸ் எல்லாமே. அது மட்டும் இல்லை, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஸ்லோவாக ஃபர்னிச்சர் ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு 5,000, 7,000, 8,000 அந்த ப்ரைஸில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஃபர்னிச்சர்ஸ்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்கூலில் அப்படி அடிக்கணும், ஒரு சில இப்படி அடிக்கணும் சொல்லி அடிச்சு தருவாங்க. ஏன்னா உங்களோட ஹால் சைஸோ இல்லை எந்த ரூம் சைஸோ அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஃபர்னிச்சர் ஐட்டத்தோட ப்ரைஸ்லாம் சொல்ல அண்ணனே நேரில் வந்துட்டாரு. ஆனால் அந்த சோஃபாலாம் எவ்வளோ? இது 13,500 5 சீட்ரு. 3 சீட் எடுத்தீங்கன்னா 8,500. 3 சீட்ரு 8,500 அந்த பிளாக் சீட்ரு வந்து முன்னாடி கார்னர்ஸ் வந்து 8,000. இது வந்து எவ்வளோனா 13,500. இந்த கலரில் இருக்காது, அதுவும் உங்களுக்கு 14,000. 13,500. மேட்ரஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20,000 எம்ஆர்பி உள்ளது. எங்கிட்ட 7,000 ரூபாயிலேருந்து 9,000 வரைக்கும் இருக்குது. 7,000 9,000 வரைக்கும் எல்லா மேட்ரஸ் எவ்வளோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு 7,000 ரூபாயிலேருந்து 9,000 வரைக்கும் இருக்குது. 20,000 வரைக்கும் எம்ஆர்பி இருக்குது. ரெக்ரான் கம்பெனியோடது இருக்குது. பர்ஃபெக்ட் ஹோமுடைய கம்பெனியும் இருக்குது. ஓகேண்ணா. சீட்ரு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா 2,500 ரூபாங்க. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா 4,500, 4,800 இந்த மாதிரி ரேட்டு விற்கிறாங்க. அதுலேயே பார்த்து இந்த பெரிய சீட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு எம்டி சீட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 7,000 ரூபா வருதுங்க. அது இதுவே 7,000 ரூபா வருதுங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16,000 அந்த மாதிரி விலை இருக்குது. கம்ப்ளீட் ரோலிங், ஹைட் அண்ட் கம்மி, வெயிட்டு எவ்வளோ வெயிட் உட்காந்தாலும் ஒன்றும் ஆகாது. அந்த கபோர்டெலாம் அந்த பின்னாடி கபோர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,500 ரூபா. 2 டோரு 5,500 ரூபா. 3 டோர் எடுத்திங்கன்னா 9,000 ரூபா.
உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்திங்கன்னா 11,000 ரூபாய் இந்த மாதிரி ரேட்டு தான் வரும். கம்ப்யூட்டர் டேபிளெல்லாம் உங்களுக்கு 4,500 3,500 இந்த மாதிரி ரேட்டில் உள்ளதும் இருக்குது. அதெல்லாம் சாமியான ஃபர்னிச்சர் இல்லைங்க, அது டிவி யூனிட்டுங்க. அது அந்த டிவி யூனிட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,500 ரூபாயிலிருந்து 4,500 ரூபா வரைக்கும் இருக்குது. ஸ்டார்ட் பண்ணுறேன் 4,500 ரூபா இருக்குது. அந்த 4,500 ரூபாவோடது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் வடிவத்தில் வரும், எல் ஷேப்பில் வரும். அதில் 3 ட்ரே வரும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14,000 ரூபா 15,000 ரூபா அந்த மாதிரி ரேட் இருக்கும். எங்கிட்ட வெறும் 4,500 ரூபா. ஓகேண்ணா. அவ்வளோதான் கைஸ், வீடியோவோட எண்டிங்க்கு வந்துட்டோம். நானும் சுமாக்கா ப்ரோவும் என்னென்ன அப்ளைன்ஸ் இருக்குது என்னென்ன மாதிரி இருக்குன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக பிரித்து மேஞ்சாச்சு. அவங்ககிட்ட ப்ரைஸ் ரேஞ்சு, என்னென்ன கேஷ் ஆன் டெலிவரி, அப்புறம் வந்து ஃபோன் புக்கிங்கு எல்லா டீட்டெயிலும் ஃபுல்லாக பார்த்தோம். அப்புறம் கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு பற்றி நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அதுக்கு வந்து உங்கள் பேங்க் வந்து சார்ஜ் பண்ணால் தான் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. மற்றபடி அவங்க எதுவும் எந்த சார்ஜர் பண்ணுறதில்ல. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 பேர் சேனல்லையும் வரும், சுமாக்கா சேனல்லையும் வரும், கூல் 360 சேனல்லையும் வரும். நீங்கள் அந்த சேனல் பார்த்துட்டு இருப்பீங்க. போய் அப்படியே சேனல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிளியராக இருக்கலாம், அதில் கிளியராக இருக்கலாம், அதில் கிளியராக இருக்கலாம், இதில் கிடைக்கலாம். அடுத்து வந்து வந்தீங்கன்னா இந்த வெயில் சீசனுக்கு வந்து ஏசி வந்து அவர் சொல்லியிருந்தார். ஏசி வந்து இப்போதைக்கு ஸ்டாக் இல்லையா. ஏசி வந்த உடனே சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் கண்டிப்பாக லீவ் பண்ணுங்கள். நாங்கள் ஏசிக்கு வந்து தனியாக வீடியோ எடுத்தாலும் எடுப்போம். நாங்கள் சேர்ந்து வந்து கண்டிப்பாக சேர்ந்து எடுப்போம். ஏசி ஏர் கூலர் வந்துச்சுன்னா சேர்ந்து செய்வோம். தொடர்ந்து நம்ம வீடியோ மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களை உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். கிளிக் பண்ணி சும்மா விட்டுறாதீங்க, ஆல் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கினா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களை உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பாய். லொக்கேஷன் சொல்லியாச்சு, எல்லாம் சொல்லியாச்சா? நான் முன்னாடியே லொக்கேஷன் எல்லாமே சொல்லியிருப்பேன். லொக்கேஷன் லிங்க் கூட கீழே இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த வீடியோக்கு முடிஞ்ச அளவுக்கு லைக், ஷேரு, கமெண்ட் அதெல்லாம் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப பூஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். என்ன தலை? கண்டிப்பாக உங்களை நான் ஒன்றுமே கேட்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு காசு வரும், நீ லைக் போட்டால் எனக்கு 5 ரூபா 2 ரூபா நினச்சிக்கிறேன். ஒரு வெங்காயம் வராது. தயவு செஞ்சு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. நம்ம தலைவருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் கூலிங். சரி விட்டுருங்க. ஏன் அது ஸ்விட்ச் உள்ள அவங்க நினச்சேன் தலை போவான். ஓகே வந்து ஃபீஸ் ஒரு 6 months 2-3 months ஒரு சில 5-6 months. சொல்லுங்கள் இருக்குங்கண்ணா. இன்ட்ரோவே போகுது. பாட்டு போட்டு போகட்டும். ஏன்